நம்ம ஆச்சாரியர்கள் பத்தி தெரிஞ்சிருந்தாதான் நமக்கு நம்ம பண்ணக்கூடிய சேவையினுடைய மகத்துவம் கூட புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? ஆச்சாரியர் இடத்துல நம்முடைய அத சமர்ப்பணம் இல்லைன்னா அவரை பத்தி தெரிஞ்சுட்டாதான் அவர்கிட்ட சமர்ப்பணமே ஆக முடியும். நம்ம ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. ஆக்சுவலி அவங்களோ செக்கர் அவங்களோ மாதாஜி அவங்க பெற்றோர்கள் பேரெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. யாரு பெற்றோர்கள் பேர் மாதாஜி? பிரபுபாதாவோட அப்பா அம்மா பேரு. ஓகே, பேர் மிஸ்ரா. இதுல கூட கொடுத்திருக்காங்களே, இனிஷியேஷன் குரூப்ல கூட மாதாஜி கொடுத்திருக்காங்களே. ஆமா, அது எடுக்க தெரியலையே. லலிதா மாதாஜி முந்தானேத்த மாதாஜி அது இருக்கு. அது அந்த இதுல இருந்து எடுக்க தெரியல மாதாஜி. மாதாஜி கௌரவ் மோகன் டே மாதாஜி. கௌர் மோகன் தே. அந்த அவங்க அம்மா பேர் ரஜினியா மாதாஜி? இருங்க இங்கேயே இருக்கு. ரஜினி நினைக்கிறேன் மாதாஜி. ரஜினி கரெக்ட். அவங்க வைஃப் பேர் வந்து ராதா ராணி. அதோட அப்பேண்ட் ஆகி ஒரு பேர் இல்லையா? அது வேணா தெரியும். ராதா ராணி அவரோட வைஃப். அப்பா பேரு மாதாஜி கஜினியா மாதாஜி. கௌர் மோகன் தே. கௌர் மோகன் தே. சோ இவர் பேர் வந்து அபய சரண் இவர் பேர். ஓகே. அம்மா பேரு மாதாஜி அம்மா பேரு ரஜினி. ஹரே கிருஷ்ணா. நினைக்கிறேன். ஆமா, தே இருக்காங்க. தே இஸ் தி ஃபேமிலி நேம் ஆக்சுவலி. என்னோட சிஸ்டரோட ஃப்ரெண்ட், அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து சகோதரி சிஸ்டர் பவதாரிணி சிஸ்டர். ஆமா, இன்னொரு சிஸ்டர் பேர் மாதாஜி. 2 சிஸ்டர் இல்லையா அவருக்கு? இன்னொரு சிஸ்டர் பேர் ராஜேஸ்வரி. ராஜேஷ். அண்ணா பேர் கிருஷ்ணனா மாதாஜி? கிருஷ்ண சரண். அண்ணனோ தம்பியோ ஒருத்தர், அவர் பேரு வெறும் கிருஷ்ணன். கிருஷ்ண சரண் டி. அதெல்லாம் இன்னும் நம்ம வாசிக்கலாம். கிருஷ்ண சரண் டி. கிருஷ்ண சரண் டி. இவர் அபய சரண், அவர் கிருஷ்ண சரண் இல்லையா? தேன்றது வந்து டி. மீன்ஸ் தே. எல்லாருக்குமே அந்த டின்னு போட்டிருக்காங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. இப்ப ஐயர் ஐயங்கார் அப்படிங்கிற நமக்கு ராவ் சொல்றோம் இருக்கு இல்லையா? ராவ்னு சொல்லுவோம் இல்லையா? கரெக்ட், எக்ஸாக்ட்லி. இப்ப நாயுடுஸ்னா நாயுடுஸ் இல்லையா? ரெட்டிஸ்ன்றாங்க. சில பேர் கேஸ்ட் நேம், சில பேர் ஃபேமிலி நேம் வச்சிருப்பாங்க. ஃபேமிலி நேம். ஓகே. சோ இப்ப நம்ம குடும்ப பேர் இருக்கும் இல்லையா? எங்களுடைய ஃபேமிலி நேம் அந்த ஃபேமிலி அத டிரைவ்ல போட்டிருக்காங்க. அது எடுக்க தெரியல மாதாஜி. ஸ்க்ரால் பண்ணணும். நீங்க கீழே அப்படியே தள்ளணும். கீழே தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 3 நம்ம படிக்கிறது. So Bhakti Siddhanta Saraswati Tagore. There will not be such benefactors of the highest merit as Chaitanya Mahaprabhu and his devotees have been. The offer of other benefits is only deception.
It's rather a great harm, whereas the benefit done by him and his followers is the truest and greatest eternal benefit. This benefit is not for one particular country, causing mischief to another, but it benefits the whole universe. இது வந்து அவருடைய அவர் பேசினது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சென்டென்ஸ் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பண்ணலாம், இதெல்லாம் நம்ம ஃபுல்லா காப்பி பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. அதாவது இட் இஸ் கோயிங் பியாண்ட் த ஸ்கோப். கொஞ்சம் கொஞ்சமா தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஒரு நிமிஷம். டிரான்ஸ்லேட் டு தமிழ். அட்லீஸ்ட் நீங்க இப்படியே தான் படிக்க வேண்டியிருக்கும். இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன். சோ இந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மகாபிரபு மற்றும் அவரது பக்தர்கள் போன்ற மிக உயர்ந்த அருளாளர்கள் இருந்தது கிடையாது அப்படின்னா இது வரைக்குமே யாரும் இல்லை, இனிமே இருக்க போகிறார்கள் என்பதும் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மற்ற சலுகைகளை வழங்குவது ஒரு ஏமாற்று வேலை மட்டுமே. இது ஒரு பெரிய தீங்கு. அதே சமயம் அவரும் அவரை பின்பற்றுபவர்கள் செய்யும் நன்மையே உண்மையான நன்மையான மற்றும் மிகப்பெரிய நித்திய நன்மை. அதாவது சைத்தன்ய மகாபிரபு செய்திருக்கக்கூடிய அந்த சங்கீர்த்தன இதை பத்தி தான் வந்து எடுத்துரைக்கிறார் இந்த இடத்துல. யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் கொடுத்த ஒரு அறிக்கையை தான் அந்த மேல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நன்மை ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு, ஒரு பர்டிகுலர் சமுதாயத்துக்கோ ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும். இப்ப பூரி ஜெகநாதர்ல வந்து நிறைய ஆண்டுகள் வந்து யாரு நம்ம சைத்தன்ய மகாபிரபு ஐ திங்க் 18 இயர்ஸ் நினைக்கிறேன் அவர் இருந்தது அந்த இடத்துல. சோ பூரி ஜெகநாத்ல ஐ எம் நாட் எக்ஸாக்ட்லி ரீகலெக்ட் பண்ண முடியும், எப்பயோ படிச்சது மட்டும் ஞாபகம் இருக்கு. சோ மோர் தென் 18 இயர்ஸ் அவர் அங்க இருந்திருக்காரு ஆக்சுவலி. சோ எங்க பூரி ஜெகநாத்ல. சோ அந்த ஒரு பிரதேசத்துக்கு மாத்திரம் சைத்தன்ய மகாபிரபு சொல்லிட்டு போனது வந்து அப்ளிகபிள் கிடையாது. அவர் சொல்லிட்டு போனது இந்த பிரபஞ்சத்துல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது வந்து நன்மை பயக்க வல்லது. அதனால மற்றொரு நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும். அதாவது நாம் என்ன பண்ணுவோம், நம்ம இதுக்கு மட்டுமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும்னா அங்கேதான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இது என்னன்ற ஒரு ஃபீலிங் இல்லையா. ஆனா இது முழு பிரபஞ்சத்திற்குமே பயனளிக்கக்கூடியது. எது? இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் என்பதை வந்து இந்த இடத்துல அவர் மேற்கோள் காட்டுகிறார். அதாவது அவருடைய ஸ்டேட்மெண்ட், அதாவது அவர் சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய. சில சமயத்துல நம்ம பேசுவாங்க இல்லையா, பேச்சாளர் பேசுவாங்க, போதகர்கள் வந்து மெயின் டாபிக்ஸ் பத்தி ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க. சோ இந்த இடத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய இயக்கத்தை பத்தி ரொம்ப மேன்மையா வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் சொன்னதை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அது எங்க வருதுன்றதையும் நம்ம அப்புறமா பார்ப்போம். மீண்டும் ஓபன் பண்ணி translate to Tamil. So இதான் இது எப்படி வரும் தெரியாது. நம்ம இப்படிதான் எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாங்க. தமிழ் வெர்ஷனு எந்த ஒரு இஸ்கான்லயுமே இல்லைன்றாங்க. ஐ திங்க் ஐ டோன்ட் நோ. தேடிட்டு வந்துடுறது. இல்ல எந்த இஸ்கான்லயுமே இல்லைன்றாங்க நிறைய. அதாவது இங்கேயும் பெங்களூர்ல கூட இல்ல அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். ஓகே, இப்போ இதனுடைய விளக்கம். அபயின் நண்பர் நரேந்திரநாத் முல்லைக் வற்புறுத்தினார். மாயாப்பூர்ல இருந்து அபய் ஒரு சாதுவை பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். நரேன் மற்றும் அவரது நண்பர்கள் சிலர் ஏற்கனவே சந்திப்பு நினைக்கிறேன், உல்டங்கா ஜங்ஷன் ஜங்ஷன் சந்திப்பு அப்படின்னா உல்டடங்கா ஓகே அப்படின்னு ரயில்வே சந்திப்பு அது. ஜங்ஷன் உள்ள அவரது அருகில் உள்ள ஆசிரமத்தில் சாதுவை சந்தித்தனர். இப்போது அவர்கள் அபையின் கருத்தை விரும்பினர். அவர்களது நட்பு வட்டத்தில் உள்ள அனைவரும் அபையை தலைவராக கருதினர். எனவே அபைக்கு சாது மீது அதிக மரியாதை இருப்பதாக நரேன் மற்றவர்களிடம் கூறினால் அது அவர்களிடம் சொந்த மதிப்பீடுகளை உறுதிப்படுத்தும். அபை போக மனமில்லாமல் நரேன் அவரை வந்து அழுத்தினான்.
குதிரை வண்டிகள், மாட்டு வண்டிகள், எப்போதாவது ஆட்டோ, டாக்ஸிகள் மற்றும் மோட்டார் பேருந்துகளின் போக்குவரத்து சாலையில் சத்தத்துடன் நகர்ந்ததால் மக்கள் நெரிசலான அதிகாலை தெருவில் வழிபோக்கர்களுக்கு மத்தியில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். நரேன் தன் நண்பனின் கையை சுற்றி இறுதியாக கையை வைத்து அவரை முன்னோக்கி இழுத்து முயன்றான். அபய் சிரித்துக் கொண்டே பிடிவாதமாக வேறு பக்கம் இழுத்தார். சோ நரேன் அவர்கள் ஒரு சில பிளாக்குகள் தொலைவில் இருப்பதால் குறைந்தபட்சம் ஒரு சிறு வகையாவது செய்ய வேண்டும் என்று வாதித்தார். அபய் சிரித்துக் கொண்டே மன்னிப்பு கேட்டார். 2 இளைஞர்களும் நண்பர்களாக இருந்ததை மக்கள் பார்க்க முடிந்தது. ஆனால் அது ஒரு ஆர்வமான பார்வை. வெள்ளை காதி உர்தா மற்றும் வேட்டி உடை அணிந்த அழகான இளைஞனை அவரது நண்பன் இழுத்துச் செல்வது. சாது ஷீலா பக்தி சித்தாந்த சாரஸ்வதி ஒரு வைஷ்ணவர் மற்றும் சைத்தன்ய மகாபிரபுவின் சிறந்த பக்தர் என்று நரேன் விளக்கினார். அவருடைய சீடர்களில் ஒருவரான சந்நியாசி முல்லிக் வீட்டிற்கு சென்று ஷீல பக்தி சித்தாந்தரை சந்திக்க அவர்களை அழைத்திருந்தனர். முல்லிக்குகளில் சிலர் அவரை பார்க்க சென்று மிகவும் ஈர்க்கப்பட்டனர். சோ இதுதான் இதனுடைய இது. நம்ம இங்கேயே வந்து வில் கோ இன்டு த அந்த டிரான்ஸ்லேஷனை விட இங்கே பார்த்து நம்ம வந்து பண்ணலாம். ஓகே, ஏன்னா அது டைரக்டா வந்து இருக்கும் இல்லையா? சோ இப்போ அவருடைய ஃபர்ஸ்ட் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவர் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சந்திப்பை பற்றி தான் இந்த சாப்டர்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அபயா சரணாரவிந்த நம்ம பிரபுபாதருடைய ஃப்ரெண்ட் யாருன்னா நரேந்திரநாத் முல்லிக். சோ குடும்பமும் முல்லிக் குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாங்கன்றது நம்ம வெரி ஃபர்ஸ்ட் முன்னாடி அந்த ப்ரிஃபேஸ் ஆன பிறகு பாத்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன்லயே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? he wanted Abhay to see சாது ஃப்ரம் மாயாப்பூர். மாயாப்பூரிலிருந்து வந்திருந்த சாதுவை வந்து இவர் வந்து கண்டிப்பா பார்க்கணும், விசிட் பண்ணணும் அப்படிங்கறது வந்து அது அவருடைய இது நரேன் என்ற அவருடைய நண்பருக்கு. நரேன் and some of his friends had already met the sadhu at his nearby ashram of Ulta Danga Junction Road and now they wanted Abhay's opinion. முன்னாடியே நரேனும் பிற நண்பர்கள் எல்லாமே அந்த சாதுவை போய் அந்த கிட்ட இருக்கக்கூடிய ஆசிரமம் உல்டடங்கா ஜங்ஷன் கிட்ட இருக்கக்கூடிய ஆசிரம கிட்ட போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இப்போ பிரபுபாதருடைய ஒப்பீனியன், அதாவது அவர் என்ன நினைக்கிறார் அதை பற்றி அப்படிங்கறத வந்து கேட்கணும், அவரை வந்து அழைச்சிட்டு போகணும்ன்ற ஒரு ஈடுபாடு அவருக்கு. எவ்ரி ஒன் வித்தின் த சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கன்சிடர் அபய் as a leader. அப்படின்னா அவர் அப்பவே அந்த சிறு பிராயத்திலே வந்து நம்ம கூட சிறு பிராயத்துல 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அதுல ஒருத்தர் வந்து டாமினண்டா பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மேபி பேஸ்ட் ஆன் த நாலேஜ், பேஸ்ட் ஆன் த சப்ஜெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங், சோ தட் அடுத்தவங்களுக்கும் அவங்களால வந்து அது எடுத்துரைக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுல வந்து சோ நம்ம பிரபுபாதர் வந்து அப்பவே வந்து அதாவது ஒரு தலைவர் ஆகியிருந்தார் அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல. So if Naren could tell the others that Abhay also had a high record for the sadhu, then that would confirm their own estimations. Abhay was reluctant to go, but Narendra pressed him. அதாவது நம்ம பிரபுபாதர் போய் பார்த்துட்டு வந்து அவருடைய அபிப்பிராயத்தை வந்து சொன்னா அந்த நண்பர்கள் மத்தியில வந்து அதை கண்டிப்பா எடுத்துப்பாங்க. இப்போ ஒரு தலைவரா இருக்கிறவர் சொன்னாருன்னா அடுத்தது வந்து அவங்க கூட இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும் இல்லையா? சோ இவருடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காவது சோ நம்ம பிரபுபாதரை அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த பிரபுபாதருடைய ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய நரேந்திரநாத் முல்லிக் அவரை வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றார். பிரசிடம்னாக்கா இன்சிஸ்ட், அதாவது போகணும்ன்ற வற்புறுத்தல் வந்து செய்யறார். They stood talking amidst the passers-by on the crowded early evening state as the traffic of the horse-drawn. அப்ப அந்த காலத்துல வந்து குதிரை வண்டி, ஆட்டோ ரிக்ஷா இல்லையா, எருது இதெல்லாமே இருக்கக்கூடிய வண்டி எல்லாமே இருந்தது. ஸோ நாம கூட சிறு பிராயத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ இப்பெல்லாம் லாரியில வந்து மணல் கொட்டுது. அப்பெல்லாம் 2 எருதுகள் கட்டிய அந்த வண்டியில தான் மணல் எடுத்துட்டு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து கொட்டுவாங்க. அப்பெல்லாம் நல்லா ஆற்று மணலே ரொம்ப அழகா கிடைச்சது. இப்போ நமக்கு ஆற்று மணல் கிடையாது இல்லையா? மலை குன்றுகள் அதுதான் வந்து நிரந்தரமா இருந்தது. அதையும் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ, அதாவது குடைஞ்சு அதை பவுடர் பண்ணி இப்போ வீடு கட்டிட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? நரேன் புட் ஹிஸ் ஹேண்ட் ஃபார்ம்லி அரவுண்ட் ஹிஸ், அதாவது புஜம் மேல அது மேல போட்டுக்குவாங்க இல்லையா, தோல் மேல வந்து கையை போட்டுட்டு
அப்படியே இழுத்துட்டே போறது. வைல் அபய் ஸ்மைல்ட் பட் ஸ்டபர்ன்லி புல்டு த அதர் வே. அவரும் அதை விட்டு நம்ம கூட யாராவது வற்புறுத்தி இழுத்தா நம்ம ஆப்போசிட் டைரக்ஷன்ல அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி பிரபுபாதரும் வந்து அந்த அணைப்புக்கு இல்லாம வந்து வெளியில வந்துடணும்னு நினைக்கிறார். Naren argued that since they were all only few blocks away, they should at least pay a short visit. அதாவது ரொம்ப கிட்டதா இருக்கிறதுனால ரொம்ப நேரம் இருக்கலன்னாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் போயிட்டு அங்க பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து நரேன் அவருடைய நண்பர் வந்து சொல்றாரு. யாருடைய நண்பர்? பிரபுபாதருடைய நண்பர். மேலும் பிரபுபாதர் வந்து சிரிச்சுட்டே அப்புறம் வந்து இல்ல என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் பண்ண. பீப்புள் குட் see that the two young men were friends. 2 பேருமே வந்து இவங்க 2 பேருக்கு இந்த நிலை, அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய பேச்சுவார்த்தை மற்றும் அவர்கள் செய்யக்கூடிய நிலையெல்லாம் பார்த்துட்டு இங்க 2 பேரும் பார்த்தா நண்பர்கள் போல இருக்கிறது. பட் இட் வாஸ் கியூரியஸ் சைட். the handsome young man dressed in white காதி குர்தா and dhoti being pulled along by his friend. அதாவது அந்த நண்பர் வந்து இவரை வந்து இழுக்கிறத வந்து அவங்களால வந்து பார்க்கும். அது எதுக்காக? ஏன் 2 பேரும் பேசியிருந்தானே இருக்காங்க. இப்ப நண்பர்கள் போல இருந்தாலும் சில சமயத்துல ஆர்குமெண்ட்ஸ் வரும் இல்லையா? சோ வேறுபாடு தெரியற மாதிரி இருந்தது. அதனால அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அதாவது அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஈடுபாடு வந்தது. நரேன் எக்ஸ்பிளைன்ட் தட் த சாது ஷீலா பக்தி சித்தாந்த சாரஸ்வதி வாஸ் அ வைஷ்ணவா. அவர் சொல்றாரு. அப்புறமா அவர் ஒரு வைஷ்ணவர். சைத்தன்ய மகாபிரபு வந்து ஃபாலோ பண்ணிருக்காரு. அவர் வந்து அவருடைய டிசைபிள். அவரு ஒன் ஆஃப் ஹிஸ் டிசைபிள் a சன்னியாசி has visited Mullik house and had invited them to meet. So அவங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகர் ஒரு முல்லிக் ஃபேமிலி வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க. சோ அதையும் எடுத்துரைக்கிறார். a few of the முல்லிக்ஸ் ஆல்ரெடி வந்து அவரை பாக்குறதுக்காக சென்றிருக்காங்கன்றதையும் சொல்றார். சோ பட் இருந்தாலுமே பிரபுபாதர் வந்து அது போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலையில, ஐ நோ ஆல் திஸ் சாதுஸ், ஐ எம் நாட் கோயிங். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலக்டன்ஸ் தான் அவருக்கும் இருந்திருக்கு இல்லையா அந்த சமயத்துல. சோ எதுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இது. அபய் ஹேட் சீன் மெனி சாதுஸ் இந்த சைல்ட்ஹுட் எவ்ரிடே. ஏன்னா அவங்க அப்பா வந்து வீட்டுக்கு வைஷ்ணவர்களை அழைப்பார், சாதுக்களை அழைப்பார். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து வரவங்களுக்கு உணவெல்லாம் படைச்சு அனுப்புறது. முதல்ல அத்தியாயத்திலேயே நம்ம அதை படிச்சிருக்கோம். சோ அது and entertain at least 3 to 4 in his home. Some of them were no more than beggars, but some even smoked ganja. அப்படின்னா அதாவது வந்தவங்க அந்த வேலையும் செஞ்சிருக்காங்க, கஞ்சாவும் குடிச்சிருக்காங்க. கௌர் மோகன் had been very liberal in allowing anyone who wore the saffron robes of sannyasis to come, but it didn't mean that though a man with was no more than beggar or ganja smoker, he had to be considered saintly just because he's just sannyasi and was collecting funds in the name of building a monastery or could influence the people. So சாதாரணமா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில கூட இதே மாதிரிதான் இல்லையா? காவி உடைஞ்சு அணைஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த உடைக்கான குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்காது. சோ மித்தியாச்சாரம் இல்லையா? அந்த மித்தியாச்சாரம் மாதிரி இருந்ததுனால இவர் வந்து அவருக்கு அந்த சன்னியாசியை பார்க்கணும். சோ உண்மையிலே பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரை பத்தி அவருக்கு எதுவும் தெரியாது. ஆனா ஜென்ரலா சிறு பிராயத்துல சன்னியாசிகள் எவ்வாறு தங்களுடைய வீட்டுக்கு அவங்க அப்பா வந்து அழைச்சிட்டு அவங்களுக்கு சாதுக்களுக்கெல்லாம் வந்து தானங்கள் கொடுக்கக்கூடியது, உணவு படைக்கிறது, இதெல்லாம் செய்திருக்காரு. ஸோ irrespective ஆஃப் தட் சாது இஸ் எ குட் ஆர் பேட் இல்லையா? அவங்களுடைய நிலை எப்படி, அவங்க பௌதிகவாதியா இருந்திருக்காங்களா இல்ல மோசமான அதாவது நிலையில இருந்திருக்காங்களா, இதெல்லாம் மீறி அவருடைய தந்தையார் செய்ததை எண்ணி அவருக்கு சாதுக்கள் என்றால் அந்த வேல்யூ வந்து சாது இருக்க வேண்டிய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறது இல்லையே, நிறைய பேர் வந்து சாதுக்கள் தானே அப்படிங்கிற அந்த இதுல அவர் பேசுறாரு. No, and by large they were disappointing a lot. Abhay have been seen a man in his neighbor who was a beggar by occupation. In the morning when others dressed in their work clothes and went to this man would put on the saffron cloth and go out beg, and in this way. So இதையும் பார்த்திருக்கார். அதாவது சாது மாதிரி இருந்துட்டு சாதுனுடைய ட்ரெஸ்ல அந்த ஆடையில இருந்துட்டு அவர் வந்து பிச்சை எடுக்கிறது. But was it fitting that so-called sadhu be paid a respectful visit as if he were a guru? இல்லையா? சாதுன்ற அதாவது ஒரு ஞானத்துல நிலை பெற்று இல்லையா பூர்ணத்தினுடைய உண்மையை தேடக்கூடிய அத்தகைய நிலையில இருக்க வேண்டியவங்க தான் சாது இல்லையா? அவங்கதான் உண்மையான சாதுக்கள். அவங்களதான் நம்ம குரு என்ற ஸ்தானத்திற்கு நாம கண்டிப்பா சொல்லணும் இல்லையா? ஆனா இந்த மாதிரி போலியா ஆடை அணிந்து கொண்டு
தன்னுடைய வாழ்நிலையை வந்து எப்படி சோம்பேறித்தனமா கழிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக காவி உடை அணிந்து கொண்டு மத்தவங்களை ஏமாத்தக்கூடிய அந்த செயல் வந்து அவருக்கு அது பிடிக்கல. ஈவன் யாருக்குமே பிடிக்காதது இல்லையா? Naren argued that he felt that this particular sadhu was very learned scholar and that Abhay should at least meet him and judge him for himself. அதனால நரேன் வந்து என்ன சொல்றாரு, அவர் வந்து இல்ல நீங்க இவர் வந்து அப்படி கிடையாது, இவர் நல்ல புலமை வாய்ந்தவர், ஸோ ஸ்காலர், லேர்ன்டு ஸ்காலர். ஏன்னா சான்ஸ்கிரிட் எல்லாம் அவர் நல்ல ஸ்காலர்லி பர்சன் அவர் ஆக்சுவலி. ஸோ பிலாசபி என்றால் அவர் வந்து ரொம்ப நல்ல இதுன்றது வந்து, ஏன்னா அவர் அந்த அளவுக்கு எலிவேட்டடா இருந்ததுனால்தான் அவருடைய குருவா ஏற்றுக்க சொல்லி அவருடைய தந்தையார் பணித்தது வந்து கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி இல்லையா? அவர் வந்து இந்த அளவுக்கு ஸ்காலர்லி கிடையாது, பட் இஸ் இன் எலிவேட்டட் பொசிஷன். சோ அவர் ஏத்துக்கல இவரை, சிஷியனாவே ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே தந்தையுடைய இது அதுக்கப்புறம் கடைசியில வந்து அவர் ஏத்துட்டார் ஆக்சுவலி. சோ அப்படி எத்தனையோ வாட்டி வந்து அவர் வந்து நிராகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் ஏத்துட்டார். ஏன்னா he felt இவர் இவ்வளவு ஸ்காலர்லியா இருக்காரு அப்படிங்கிற அந்த இதுல. Abhay wished that Naren would not behave this way, but finally he could no longer refuse his friend. அதனால கடைசியில தன்னுடைய நண்பரை வந்து மறுக்க முடியாம போய் அவர் வந்து போறார். Together they walked past the Prashant Jain temple at one Ultanga with its sign Bhakti Vinod Ashana, announcing it to be the quarters of the Gaudiya Math. Okay, அந்த இடத்துக்கு போறாங்க. When they inquired at the door, young man recognized Mr. Mullik. Naren had previously given a donation and immediately escorted them to the roof of the second floor, and in the presence of Srila Bhakti Siddhanta Saraswati, who was sitting and enjoying the early evening atmosphere with a few disciples and guests. So அங்க அவருடைய நண்பர் ஒருத்தர், முல்லிக் ஃபேமிலி இல்லையா? நரேன் அவங்களும் முல்லிக் ஃபேமிலி தான். ஸோ முன்னாடியே அவர் ஏதோ தானம் கொடுத்திருக்கார் போல இருக்கு. அதனால அவர் அறிமுகமானதால அவங்கள வந்து டைரக்டா வந்து மேல இருக்கக்கூடிய அந்த 2ஆம் தலத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கே பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார், அதாவது மாலை பொழுதுல வந்து சோ பக்தர்களோட வந்து கூட்டத்தோட உட்கார்ந்து இருக்கார். சில விருந்தினர்களும் வந்திருக்காங்க. சிட்டிங் வித் இஸ் பேக் வெரி ஸ்ட்ரெயிட். ஏன்னா அவர் யோக பயிற்சியில கூட அவர் வந்து ரொம்ப முன்னேறியவர் என்று சொல்லப்படுகிறது. சோ ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி அப்பியர் டால், ரொம்ப நல்லா ஒல்லியா, அதாவது நல்ல ஹைட்டா இருந்திருக்கார். He was slender, his arms were very long and his complexion was fair and golden தங்க நிறத்துல இருந்திருக்கார். He wore round bifocals with simple frames. அதாவது 2 பைஃபோக்கல்ஸ்னா 2 இருக்கும் கிட்ட. இப்பெல்லாம் ப்ரோக்ரசிவ் லென்ஸ் இல்லையா, அந்த டிஃபரன்ஸே இருக்காது. ஸோ அதாவது தூர பார்வை கிட்ட பார்வை இந்த 2மே கலந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம கிட்ட இருக்கிறது தெரியறதுக்காக இந்த இடத்துல வந்து டிஃபரெண்ட். நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் அப்படிதான் போட்டு இருந்தான் இல்லையா? மேல ஒண்ணு கீழே ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுதான் ஆமா, அதுதான் பைஃபோக்கல்ஸ் கண்ணாடி. ஓகே, சிம்பிள் ஃப்ரேம், ரவுண்ட். நீங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய பிக்சர் பாத்தீங்கன்னா கூட, அவருடைய போட்டோ பாத்தீங்கன்னா உங்களால அதை தெரிஞ்சுக்கலாம். ரவுண்டா இருக்கும். His nose was sharp. Yes. His nose was sharp. His forehead was broad. அதாவது இதுவும் நல்லா, அது கையும் நல்லா லென்த்தியா இருந்தது. சோ தோல், அதாவது பாத்தீங்கன்னா முட்டி வரை இருக்கக்கூடிய கை இருக்கிறவங்க வந்து ஜென்ரலி தே ஆர் எலிவேட்டட் நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து இது ஒரு எக்ஸ்பிரஷன். ஈவன் சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார், இவங்க எல்லாருமே இங்க எடுத்துரைக்கப்படுகிறது. So the vertical markings of Vaishnava Tilaka on his forehead, அதாவது திலகம் இட்டிருந்தார், was as were the simple sannyasa robes that draped over his right shoulder இல்லையா, leaving the other shoulder off. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா இருக்கு, இந்த பக்கம் மட்டும் அவர் வந்து போட்டிருந்தார். துளசி பீட்ஸ் எல்லாம் நெக்கு இல்லையா, கழுத்து சுத்தியும் துளசி மாலை அண்ட் கிளே வைஷ்ணவ மார்க்கிங்ஸ் 12 இடங்கள்ல வந்து திலகத்தை போட்டிருந்தார். A clean white Brahminical thread was looped around his neck and draped across his chest. அதாவது பூணூல் அணிஞ்சிருந்தார். Abhay and Naren have both been raised in Vaishnava families, immediately offered prostrated obeisances at the sight of revered sannyasi. So அதாவது பிரபுபாதர் இதை எதிர்பார்க்கல. ஏன்னா சிறு பிராயத்துல அவர் பார்த்த சன்னியாசிகள் வந்து பிச்சைக்காரர்களாகவும் இல்லையா, ஏமாற்று பேரு வழிகளாகவும் கஞ்சா குடிப்பவர்களுமா இருந்ததுனால அப்படிப்பட்ட ஒரு சன்னியாசியா தான் இருப்பார் இவருன்னு சொல்லிட்டு வந்தவர் அந்த இடத்துல இவ்வளவு தெய்வீகமா இருக்கக்கூடிய நிலையை கண்டு அப்படியே சாஷ்டாங்கமா வந்து விழுந்து 2 பேருமே வணங்குறாங்க.
இந்த 2 young men were still rising and preparing to sit. அவங்க வணங்கி எழுந்து உட்கார் before any preliminary formalities of conversation. இப்போ வந்து பேசுவாங்களே இவங்க வந்திருக்காங்கன்ட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி immediately said to him, you are a educated young man, நீங்க எல்லாம் படிச்ச பசங்க தானே, why don't you preach Lord Chaitanya Mahaprabhu message throughout the world அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் சொல்றாரு. இதே கொஸ்டின் தான் நிறைய இடங்களை நம்ம வாசிக்கும் பொழுது படிக்கிறோம் இல்லையா, go and preach in the English, அது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பண்றத வந்து தன்னுடைய குரு பணித்ததாகவே வந்து சொல்வார் பிரபுபாதர். Abhay could hardly believe that what he had just heard. He hadn't even exchanged views, yet this sadhu was telling them what they should do. Sitting face to face with Srila Bhakti Siddhanta Saraswati, Abhay was gathering his wits and trying to gain comprehensible impression, but this person has already told them to become preachers and go all over the world. நாம கூட ஒரு இடத்துக்கு போனோம்னா ஒருத்தங்கிட்ட பேசணும், அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட பேசணும்னா முதல்ல அவங்கள பார்க்கணும் இல்லையா, அவங்க எப்படி நம்மளோட வந்து பேசுறாங்க, அதாவது அறிமுகம் இதெல்லாம் ஆன பிறகுதான் அவங்க என்ன கேட்க போறாங்க, நாம் என்ன பேசணும்னு நினைப்போம். ஆனா அத்தகைய அறிமுகம் பண்றதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு ஒரு யூகத்தை எடுத்துட்டு வரதுக்கு அவருடைய ஸ்ட்ரக்சரை பார்த்து இல்லையா, அவருடைய உருவ அமைப்பை பார்த்து அவர் எவ்வாறு தன்னை வந்து அந்த இடத்துல வந்து அனைவர் முன்னாலுமே அவர் பிரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதை பார்த்து அவர் ஒரு வியூக்கு வரணும் இல்லையா, அதாவது ஒரு கருத்து ஏற்பாடு கண்டிப்பா ஏற்படும். நம்ம ஒருத்தர் பார்த்தோம்னா அந்த மனிதர் இப்படி, அந்த நபர் இப்படின்ற ஒரு 2-3 நிமிஷத்துல வந்து ஆவரேஜ் அது ரைட்டா இருக்கலாம் தப்பாவும் இருக்கலாம், ஆனா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் வந்துருவோம் இல்லையா. அந்த மாதிரி இவர் வந்து அவரை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அவருடைய பாவத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும், அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பண்றாங்க இல்லையா. அதை முடிக்கிறதுக்குள்ளேயே இவர் வந்து நம்மள போய் வந்து நீங்க உலகம் எல்லாம் போய் சைத்தன்ய மகாபிரபுடைய இயக்கத்தை என்ன சொல்லிட்டு போனா அது செய்யுங்கன்னு சொல்றாரே அப்படின்ற ஒரு ஆச்சரியம் அவருக்கு. he was impressed. அதாவது இந்த மாதிரி பேசினது பார்த்து அவருக்கு வந்து ஈர்க்கப்படுகிறார். after all there were assumptions in what the sadhu has said. Abhay had already announced himself by his dress to be the follower of Gandhi இல்லையா, காதி அணிஞ்சிட்டு இருந்தார். but he felt the impulse to raise an argument. yet as he continued to listen, Srila, அவர் ஒரு கொஸ்டின் கேட்கணும், ஆர்குமெண்ட்னா சமவாதம் வைக்கிறது இல்லையா, அவர் இருந்தாலும் அவர் பேசுறத வந்து கேட்கணும்ன்றது வந்து he also began to feel won over by the sadhu's strength of conviction. அவருடைய அதாவது உறுதி. ஒருத்தர் பேசும்போதே அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அதுல அப்படிங்கறது வந்து கண்டிப்பா தெரிஞ்சிடும் இல்லையா. சோ அதாவது கன்ஃபியூஷன்ல இருந்து பேசுறாங்களா இல்ல 100% அவங்க சொல்றது ரைட்டுன்னு நினைச்சிட்டு பேசுறாங்களா, இப்படி அந்த பாவத்தை நம்ம வந்து சுலபமா ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். டவுட்டா பேசுறாங்களா இல்ல கோபமா பேசுறாங்களா இல்ல வந்து ஹாஷியமா பேசுறாங்களா, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா வெவ்வேறு பாவங்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். So he could sense that Srila Bhakti Siddhanta did not care for anything but Lord Chaitanya, and that this was what made him great. This was why followers had gathered around him and why Abhay himself had drawn, inspired and humbled and wanted to hear more. But he felt obliged to make an argument to test the truth. இருந்தாலும் அவர் வந்து நமக்கு இருக்க அந்த வயதுக்கே உரித்தான ஒரு வாதம் இருக்கும் இல்லையா, அது செய்யணும். இவன் தான் அவருடைய கெஸ்டர் எல்லாமே பார்த்து அவருடைய உடை அணிந்திருக்கக்கூடிய விதம், அவருடைய பாவம் இல்லையா, அவருடைய ரூபம் இதெல்லாம் பார்த்த பிறகு அவர் மேல ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வந்திருந்தாலும் கூட இவர் ஒண்ணு கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் வந்து இவருக்கு இருந்தது, உண்மையை தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக. drawn irresistibly into discussion இல்லையா, அதாவது தவிர்க்கவே முடியாது. Abhay spoke up in answer to the words Srila Siddhanta Saraswati that so tersely spoken in the first seconds of their meeting. Who will hear your Chaitanya's message? உங்க சைத்தன்யருடைய மெசேஜ் யார் கேட்பாங்க? அபை குவயர்ட் கேட்கிறார் கொஸ்டின். we are dependent country இல்லையா, நாமளே இப்போ இன்னும் என்னது சுதந்திரமே அடையல, ஆங்கிலேயர் கீழ வந்து அடிமை வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்தியா மஸ்ட் பிகம் இண்டிபெண்டன்ட், அதாவது சுதந்திரம் அடையணும் இந்தியா. how can we spread Indian culture if we are under British rule? சோ நாமளே இன்னும் அடிமையில இருக்கோம் ஆங்கிலேயர்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி இந்த இயக்கத்தை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து எடுத்துரைக்க முடியும் அப்படிங்கறது வந்து சொல்றாரு. இந்தியன் கலாச்சாரத்தை வந்து நம்ம எப்படி வெளியே பரப்ப முடியும்னு சொல்றோம். Abhay had not asked on, அதாவது ஏதோ ஒண்ணு கொஸ்டின் கேட்கணும்ன்றதுக்காக கேட்கல, உண்மையிலேயே கேட்க வேண்டிய கேள்விகள் தான். அந்த சூழ்நிலையில எப்படி இருந்ததோ அதுக்கேற்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே அவர் கேட்க நினைச்சார்.
Yet his question was clearly a challenge. If he were to take this sadhu's remark to them as serious one, there was nothing in Srila Bhakti Siddhanta's demeanor to indicate that he had not been serious. Abhay felt compelled to question how he could purpose such a thing while India is still dependent. இல்லையா? அதாவது இன்னும் சுதந்திரமே அடையல. அவர் அதாவது ஒரு எதையோ ஒண்ணு கேட்கணும்ன்றதுக்காக அவர் கேட்கல. உண்மையிலே அவர் சொன்ன நீங்க போய் ஏன் ப்ரீச் பண்ணணும், ப்ரீச் பண்ணக்கூடாது, டூ யங் மேன்ஸ், நீங்க எல்லாம் படிச்சவங்களா இருக்கீங்க இல்லையா, நம்ம சைத்தன்ய மகாபிரபு இயக்கத்தை நீங்க எல்லா இடத்துலயும் ப்ரீச் பண்ணல, அவர் என்ன சொல்லிட்டு போறாரு அப்படிங்கறது சொன்ன போது அப்ப இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வைக்கிறாரு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி ரிப்ளைட் இன் எ குவைட், ரொம்ப அமைதியா இல்லையா, டீப் வாய்ஸ் அப்படின்னா அழுத்தமான ஒரு குரலோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் டிட் நாட் ஹாவ் டு வெயிட் ஃபார் எ சேஞ்ச் இன் இந்தியன் பொலிட்டிக்ஸ். அதாவது அப்படின்னா இந்த ஒரு சென்டென்ஸ் நமக்கு என்ன சொல்றதுன்னா, எந்த சூழ்நிலையிலுமே நம்ம கிருஷ்ண உணர்வை பரப்ப முடியும். அதுக்காக நமக்கு நல்ல நிலை வந்த பிறகுதான் நம்ம இந்த பக்தி இயக்கத்துல பண்ணணும்ன்றதெல்லாம் கிடையாது இல்லையா. இந்த காலத்து பசங்களுக்கு கிருஷ்ண உணர்வு, பக்தி உணர்வு இதெல்லாம் பத்தி சொன்னாக்கா, உங்களை மாதிரி வயசான பிறகு நாங்க பண்றோம், அதை நீங்க எல்லாம் இப்ப அதெல்லாம் பாஸ் பண்ணி தானே வந்தீங்க இல்லையா, அதனால நாங்களும் அந்த வழியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் அதே மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு நிலைதான் இப்போ. சோ இப்படி இருக்கும். ஆனா அந்த சிறு பிராயத்திலேயே இது ரொம்ப முக்கியம். 5 வயதிலேயே நம்ம பக்திய ஏற்படுத்தினாதான் அது கடைசி வரைக்குமே அது இட்டு செல்ல முடியும். சோ சிறு பிராயத்துல விளையாதது பெரியவனா கண்டிப்பா விளையாது. அதனால நல்ல காலம் பிறக்கட்டும் அப்படின்னு காத்துட்டு இருந்து அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ண இயக்கத்தை பரப்பணும்னா கண்டிப்பா முடியாது. எச்சூழ்நிலையால் இருந்தாலுமே இறைவனை நாம நாடுகின்றோம் இல்லையா. நமக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம நம்புறது யாரு? நம்ம இறைவனை தான். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கிருஷ்ண உணர்வை பரப்பலாம். இட் இஸ் நாட் டிபெண்டன்ட். யாரு ஆட்சி புரியுறாங்கன்றதெல்லாம் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணா கான்சியஸ் வாஸ் சோ இம்பார்ட்டன்ட், சோ எக்ஸ்க்ளூசிவ்லி இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தட் இட் குட் நாட் வெயிட். அது காத்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொல்றார். அபய் வாஸ் ஸ்ட்ரக் பை ஹிஸ் போல்ட்னஸ். அவரோட ஸ்ட்ராங் ஒரு குருவாலதான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேச முடியும். உண்மையான குருவாலதான் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து அந்த சூழ்நிலைக்கு எது உசிதமான ஒரு காரியமோ அது செய்யணும்ன்ற அதாவது அழுத்தம் திருத்தமான அந்த வலியுறுத்தல் ஒரு குருவிடம் இருந்துதான் வரும். How could he say such thing அப்படின்ற ஒரு கொஸ்டின். The whole world of India beyond this little Ultanga rooftop was in turmoil and seemed to support what Abhay had said. Many famous leaders in Bengal, many saints, even Gandhi himself, men who were educated and spiritually minded, all might very well have asked the same question, challenging this sadhu's relevancy. And yet he was dismissing everything and everyone as if they were of no consequence. அதாவது அந்த சமயத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் இல்லையா இந்தியால. அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை எல்லாம் நடந்து இல்லையா, முதல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா முதல் உலகப்போர் எல்லாம் முடிஞ்சு எல்லாருமே சங்கடத்துல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்படி சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த சாது இப்படி பேசுறாரு. அவர் இருக்கக்கூடிய ஸ்தலத்தை தவிர எல்லா இடத்துலயுமே ரொம்பவுமே ப்ராப்ளமா தான் இருக்கு. ஆனா இவரு ரொம்ப சுலபமா அதை பத்தி எல்லாம் பெருசா யோசிக்காம நீங்க இதைதான் செய்யணும்ன்றது அவ்வளவு தீர்மானமா சொல்றாரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வருகிறது. மேலும் அவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் என்ன சொல்றாருன்றத இந்த பேராகிராஃப்ல பார்க்கலாம். Whether one power or another ruled was a temporary situation. இல்லையா, எதுவுமே இந்த இடத்துல தற்காலிகம் தான் இல்லையா. ஒருத்தர் இப்போ மோடி ஆடுன்னு இருக்காரு, நெக்ஸ்ட் ஒரு வாட்டி மோடி வரலாம், அடுத்த வாட்டி யார் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா. சோ யார் இருப்பாங்க யார் போவாங்க இந்த தற்காலிக உலகத்துல, அடுத்த க்ஷணமே யார் உயிருடன் இருப்பாங்க அப்படிங்கறதெல்லாமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் த எட்டர்னல் ரியாலிட்டிஸ், ஆனா நித்தியமா இருக்க வேண்டியது கிருஷ்ண உணர்வு. இந்த ரியல் செல்ஃப் இஸ் த ஸ்பிரிட் சோல் இல்லையா. அதாவது உண்மையிலே அது நாம யாருன்றது அந்த ஆத்மா. நோ மேன்மேட் பொலிட்டிக்கல் சிஸ்டம் தேர்ஃபோர் குட் ஆக்சுவலி ஹெல்ப் ஹியூமனிட்டி. இந்த மனிதனால் படைக்கப்பட்ட இந்த அதாவது அரசியல் என்றைக்குமே மனிதர்களுக்கு நன்மையை பயக்காது.
This was the verdict of the Vedic scriptures and the line of the spiritual masters. இது நம்ம எதோட ஒப்பிடணும்னாக்கா நம்ம வர்ணாசிரம தர்மத்தோட தான் ஒப்பிடணும். இறைவனால் படைக்கப்பட்டது வந்து வர்ணாசிரம தர்மம் இல்லையா? சோ பிராமணர்களுடைய கடமைகள், சத்திரியர்களுடைய கடமைகள், சூத்ரர்களுடைய கடமைகள் மற்றும் வந்து வைஷ்யர்களுடைய கடமைகள், அந்தந்த வர்ணத்தவர்கள் அவரவர்களுடைய ஆசிரமத்தில் அந்த காலத்திற்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய செயல்கள் அமைந்தால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அமைதியான ஒரு நிலையை வந்து தெய்வீக நிலையை கொடுக்கும் இல்லையா? அதுதான் வேத சாஸ்திரங்களே நமக்கு வந்து பரிந்துரைக்கிறது. சோ இப்போ வர்ணாசிரம தர்மத்தான் சனாதன தர்மமாக எடுத்துரைக்கப்படுகிறது. Although everyone is an eternal servant of God, எல்லா உயிர்வாழிகளுமே இறைவனுக்கு நித்திய தொண்டாற்ற வேண்டியவர்கள். One who takes himself to be the temporary body and regards the nation of his birth as worshipable, he comes under illusion. இவ்வளவு ஸ்ட்ராங் ஒப்பீனியன் இல்லையா? அதாவது நம்ம எல்லாமே இந்த அதாவது செல்ஃப், நாம எல்லாம் நித்தியமான அதாவது இறைவனுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டியவர்கள் இந்த உடலில் தற்காலிகமாக இருக்கின்றோம் இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டு அதாவது என் நாடு என் மக்கள் இப்படின்னு நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம்னா நாம மாயையில தான் இருப்போம்னு அர்த்தம். ஏன்னா அனைத்து செயல்களுமே நாம பௌதிகத்திலிருந்துதான் செயல்படுத்துவோம். அங்கே பக்திக்கான இடம் எதுவும் கிடையாது, இறைவனுக்கான இடம் எதுவும் கிடையாது. இதுதான் பௌதிக உலகத்துல நாம செய்யக்கூடியது இல்லையா? The leaders and followers of the world's political movements, including the movement of Swaraj, Sudandhiram, were simply cultivating the illusion. சுதந்திரம் என்பதே நமக்கு கிடையாது. ஆஸ் பர் வேதிக் சாஸ்திரம் பிரகாரமே எல்லா உயிர்வாழிகளுக்குமே சிறு சுதந்திரம் இருக்கு. அந்த சிறு சுதந்திரத்துல வந்து அவங்க என்ன செய்யணும்ன்ற அந்த ஆசை மட்டும்தான் அந்த வாய்ப்பு இல்லையா? அந்த ஆசைப்படக்கூடிய அந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான், அந்த சுதந்திரம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. மற்றபடி எந்த சுதந்திரமே கிடையாது நமக்கு. Real welfare work where individual, social, political should help prepare a person for his next life and help him re-establish his eternal relationship with the Supreme. இறைவனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அவருடைய பிற்கால வாழ்க்கை என்ன என்பதை அவர்கள் வந்து அதற்கான செயலில் அவர்கள் இப்ப தற்காலிகத்திலே அவர்கள் செயல்படணும். அப்பதான் அவங்களுடைய பிற்கால வாழ்க்கை வந்து என்னன்றதை வந்து நிர்ணயிக்க முடியும். ஷீலா Bhakti Siddhanta Saraswati had articulated these ideas many times before in his writings. அவருடைய எழுத்துக்கள்ல நிறைய வாட்டி சொல்லியிருக்கார். There has not been, there will not be such benefactors of the highest merit as Chaitanya Mahaprabhu and his devotees been. The offer of other benefits is only deception. It is rather a great harm, whereas the benefit done by him and his followers is the truest and greatest eternal benefit. நித்தியமான நமக்கு ஆதாயம் அது இல்லையா? சைத்தன்ய மகாபிரபும் அவருடைய அதாவது பாத்தீங்கன்னா டிசைபிள்ஸ் இல்லையா, அவங்களோட சிஷ்யர்கள் எல்லாருமே வந்து அந்த க்ளோஸ் அசோசியேட்ஸ் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தான் செய்துட்டு போனாங்க இல்லையா? ஆனா அது இந்த ஒரு நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லா மக்களுக்குமே இது வந்து கிடைக்க பெறணும். ஹோல் யூனிவர்ஸ். The kindness of Chaitanya Mahaprabhu has shown to Jivas solves them eternally from all wants, from all inconvenience, from all distress. நமக்கு எவ்வளவு குழப்பம் கலக்கம் இல்லையா, அதுக்கப்புறம் எவ்வளவு சங்கடங்கள் இல்லையா, எவ்வளவு தேவைகள், இது எல்லாமே நமக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது. That kindness does not produce any evil. அவருடைய அந்த கருணை வந்து நமக்கு வந்து நன்மையான ஒரு மார்க்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? அதை தான் அவர் வெளிப்படுத்தினார். யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடியவங்க எல்லாருமே அந்த ஆங்ஸைட்டி, அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆங்ஸைட்டின்னா எப்படி சைத்தன்ய மகாபிரபு கூட வந்து ஸ்பிரிச்சுவல் இவந்தோ ஸ்வயம் கிருஷ்ணா மற்றும் வந்து ராதை பாவத்தோடையும் கிருஷ்ண அவதாரத்தோட வந்திருந்தாலுமே அவருக்கு கூட ஒரு சிறு ஆங்ஸைட்டி அப்படின்னா ஒரு கலக்கம் இருந்தது. ஸ்பிரிச்சுவல் ஆங்ஸைட்டி வேற, மெட்டீரியல் ஆங்ஸைட்டி வேற. மெட்டீரியல் ஆங்ஸைட்டி தான் நமக்கு எல்லாமே ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா? ஆனா ஸ்பிரிச்சுவல் ஆங்ஸைட்டி, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, ஸ்பிரிச்சுவல் ஆங்ஸைட்டி நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் வேணா இருக்கணும். இதே ஆங்ஸைட்டி வந்து அது என்னன்னாக்கா, ஸ்பிரிச்சுவல் ஆங்ஸைட்டினாக்கா இந்த இயக்கம் வந்து நல்லபடியா போகணும், இந்த இயக்கத்திற்காக வந்து நாம கண்டிப்பா சேவை பண்ணணும், அந்த ஒரு ஆங்ஸைட்டி தான் நமக்கு இருக்கணும். எவ்வாறு இதை செய்யறது, எப்படி பண்றது அப்படிங்கிற ஒரு இதுதான் நமக்கு இருக்கணுமே ஒழிய மெட்டீரியலிஸ்டிக் ஆங்ஸைட்டி வந்து நமக்கு வந்து நன்மையை வந்து தராது. ஸோ அந்த ஆங்ஸைட்டி,
So the jivas who have, it will not be the victims of the evils of the world. இல்லையா? அதாவது the jivas who have it, அதாவது that kindness does not produce any evil. அதாவது கருணை என்றைக்குமே வந்து ஒரு ஈவில்னஸ் சொல்லும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், குவைட் ஆப்போசிட் இல்லையா? அது ஈவில்னஸ் எப்படி சொல்றது, கொடூரமான இல்லைன்னா கொடூரமான கூட சொல், கெட்ட எண்ணம். கெட்ட எண்ணம். எஸ், அது கூட சொல்லலாம். அந்த ஜீவாஸ் who have it will not be the victims of the evils of the world. So நாம் எல்லாருமே ஒன்று நாம ஆன்மீகத்துக்கு போகணும், இன்னொன்னு நாம பௌதிகத்துக்கு வரணும் இல்லையா? பௌதிகத்திலே இருந்தா நாம இதே அந்த கலங்கங்களோட தான் நம்ம வந்து சுத்தின்றே இருப்போம். அதற்கு நாம வந்து விக்டிம்ஸ் மீன்ஸ் நாம வந்து பலிபசு ஆகிறது இல்லையா? சோ அதுக்கு பலியாகக்கூடிய தன்மை. ஆனா அதே வந்து பக்தி கொண்டு ஆன்மீகத்துல போகும் பொழுது அதை நாம வெல்ல முடியும். அதனால நம்ம வந்து அன்பை என்று நாம மேன்மையா எடுத்துட்டு போக முடியும். இதை எல்லாமே அவருடைய பேச்ச வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப உன்னிப்பா கவனத்தோட கேட்டுட்டார். அவர் வந்து ஒரு வங்காள அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலவரை வந்து நினைவு கூறுகிறார். So even less advanced civilizations, அதாவது சைனா, ஜப்பான் were independent and yet India labored under political oppression. Abhay knew well the philosophy of nationalism, which stressed that Indian independence had to come first. An oppressed people was a reality. The British slaughter of innocent citizens was a reality, and the independence benefit people. Spiritual life was a luxury that could be offered only after independence. இது அவருடைய கருத்து இல்லையா? அதாவது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதல்ல பாரத கண்டம் வந்து பாரத தேசம் வந்து என்ன ஆகணும், சுதந்திரம் அடையணும். அதுக்கப்புறம் தான் வந்து பக்தியை பத்தி நம்ம பேச முடியும். இப்ப நம்ம வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து கொண்டு நீ போய் பக்தி பண்ணு, கிருஷ்ண பக்தி பண்ணு அப்படின்னு சொன்னாக்க எந்த பக்தி பண்ண சொன்னாலுமே பண்ண மாட்டான். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது இல்லையா? எத்தனை பேர் வந்து பலியாகும்னு தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டம். சோ அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து பிரபுபாதரும் வைத்திருந்தார். The people's cause was in itself God actually. அதாவது நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, மக்கள் தொண்டு மகேஷன் தொண்டு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரிதான் God itself, அந்த ஒரு கான்செப்ட். Yet because Abhay had been raised as a Vaishnava, he appreciated what Srila Bhakti Siddhanta Saraswati was telling. அவரும் வந்து சிறு பிராயத்துல இருந்தே வைஷ்ணவராக அவரோட தந்தையார் வந்து வளர்த்தார் இல்லையா? சோ அந்த வைஷ்ணவ குவாலிட்டிஸ் எட்டிகேட்ஸ் எல்லாமே அவரு சொல்லி கொடுத்துதான் வளர்த்தார். அதனால பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னதெல்லாம் அவரால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது. Abhay had already concluded that this was certainly not just another questionable sadhu, and அதாவது அவர் நினைச்ச மாதிரி கிடையாது இவரு. And he perceived the truth in what Srila Bhakti Siddhanta Saraswati தாகூர் அவர் சொன்னதனுடைய உண்மையெல்லாம், அது அவர் சொன்ன வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய உண்மையை வந்து அவரால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. This sadhu wasn't concocting, அவர் ஒன்னும் இமேஜினேஷன் கற்பனையால அதை வந்து நினைவுல எடுத்துட்டு வரல. இஸ் ஓன் பிலாசபி, அவருடைய ஓன் தத்துவங்களை அவர் வந்து சொல்லல. He wasn't simply proud of, அவர் அவ்வளவு புலமை வாய்ந்தவரா இருந்து அதை வந்து அவரோட ஒரு அகங்கார தன்மையா வெளிப்படுத்தவும் இல்லை. And belligerent, even though he spoke in a way that kicked out practically every other philosophy இல்லையா? சோ அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நம்ம கூட சில பேசினாங்கன்னாக்கா அது இன்னும் நல்லா கேட்கணும், உன்னிப்பா கவனிக்கணும் அந்த வார்த்தைகள் இல்லையா? அவ்வளோ ஃப்ளூயண்டா வந்து ஸ்ட்ராங்கா வந்து சொல்லக்கூடிய அந்த எக்ஸாம்பிள நம்ம சொல்லலாம். நம்ம கிருபானந்த வாரியார் வந்து ரொம்ப கிளியர் கட்டா பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் கண்ணுன்னு யாரும் பேசுறதா இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. ஓகே, நான் ஒரு 7-8 வயது சிறுமியா இருக்கும் பொழுதே அவருடைய இத கேட்டிருக்கேன் நான். சோ அப்படி அந்த பிராக்டிக்கல் அவர் பேசினா அத மனசுல போய் அங்கேயே பதியும். அந்த மாதிரி ஒரு he was speaking the eternal teachings of Vedic literature and the sages, and Abhay loved to hear. அதை கேட்கறதுக்கு அவருக்கு ரொம்ப விருப்பமா இருந்துதான். சோ வேத சாஸ்திரங்களை பற்றியும் அடுத்து வந்து ஆச்சாரியர்கள் எல்லாம் எடுத்து சொன்னது எல்லாமே அவரு வந்து உபன்யாசம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறத வந்து பிரபுபாதர் வந்து கேட்க விரும்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. Srila Bhakti Siddhanta speaking sometimes in English and sometimes in Bengali and sometimes quoting the Sanskrit verses இல்லையா? 3 மொழி, சில சமயத்துல வங்காளம், சில சமயத்துல ஆங்கிலம், சில சமயத்துல சமஸ்கிருதம்.
சோ பகவத்கீதையினுடைய அந்த ஸ்லோகங்கள், அதனுடைய கருத்து, இதெல்லாமே டிரான்ஸ்லேஷன். Spoke for Krishna as the highest Vedic authority. In the Bhagavad Gita, Krishna had declared that person should give up whatever duty he considers the religious and surrender. That is 18.66 ஸ்லோகம் இல்லையா? சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாமேகம் சரணம் ரஜா, அந்த ஸ்லோகம் அத பத்தி சொல்றாரு. அண்ட் ஸ்ரீமத் பாகவதம் கன்ஃபார்ம் த சேம் திங். தர்ம புரோஜித கைத்தவோ அத்திர பரமோ நிர்மத்சரானாம் சதாம் இல்லையா? சோ அந்த ஸ்லோகமும் அதே தான் சொல்றது அப்படிங்கறது. ஆல் அதர் ஃபார்ம்ஸ் ஆஃப் ரிலிஜன் ஆர் இம்பியூர் அண்ட் ஷுட் பி த்ரோன் அவுட் அண்ட் ஒன்லி பாகவத தர்மா பர்ஃபார்மிங் ஒன்ஸ் டியூட்டிஸ் டு ப்ளீஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஷுட் ரிமைன் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா மனசுக்குள்ள போனது அவருக்கு. And Srila Bhakti Siddhanta's presentation was so cogent that anyone who accepted the Shastras would have to accept this conclusion. வேத சாஸ்திரங்கள் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவங்க ஸ்ட்ராங்கா இதை கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. The people were now faithless said. அதாவது மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. யார் சொல்றாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர். Therefore they no longer believed that devotional service could remove all anomalies even on the political scene. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில இந்த அதாவது அனாமலிஸ்னா ஒரு மாதிரி நம்ம எதிர்பார்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்ல அமைதியான ஒரு சூழ்நிலையோ கிடையாது இல்லையா? எப்ப என்ன நிகழும்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு இது சங்கடமான ஒரு சூழ்நிலை. ஆனா இந்த பக்தி சேவை இதற்கு ஒரு வடிகாலா இருக்கும்ன்றது மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டம் அது. He went on criticize anyone who was ignorant of the soul and yet claimed to be a leader. இல்லையா? ஏன்னா அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகத்திற்குமே சம்பந்தமே கிடையாது இல்லையா? சோ அவங்க எல்லாருமே தலைமை பதவியில இருக்காரு இல்லையா? தலைவர், அந்த மாதிரி தொண்டன், தலைவன். ஆனாலும் தான் யார் என்பதே தெரியாத ஒரு அஜ்ஞானத்துல இருக்காங்க. He even cited names of contemporary leaders and pointed out their failures and emphasized the urgent need to render the highest good to humanity by educating people about the eternal soul and soul's relation with Krishna and devotional service. So அவருடைய தந்தையாரே ஒரு மேஜிஸ்ட்ரேட் இல்லையா? அவ்வளவு எஜுகேட்டட் ஃபேமிலி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய குடும்பம் இல்லையா? சோ அவரால சுலபமாக அலசி ஆராய முடியும். ஹரே கிருஷ்ணா. யாரதோ பேக்ரவுண்ட் நியூஸ் நாய்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம். தேங்க்யூ தேங்க்யூ. சோ அவரும் அவர் எடுத்துரைக்கிறார். அதாவது அந்த காலகட்டத்தில இருந்த எத்தனையோ ஃபெயிலியர்ஸ் அண்ட் சக்சஸ். ஒரு அரசியல்வாதி அவர் எவ்வாறு செயல்படுகிறார். நம்ம கூட எலெக்ஷன் வருதுன்னா அதுக்கு முன்னாடி நிறைய அறிக்கைகள் விடுவாங்க இல்லையா? இதெல்லாம் நாங்க செய்வோம், அதெல்லாம் நாங்க செய்வோம்னு சொல்லுவாங்க. எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அதெல்லாம் அந்த எலெக்ஷன் கிடையாது. ஆனா ஜென்ரலா இதெல்லாம் செய்யணும். ஆனா அதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு அவங்களுடைய செயல்பாடுகள், அதுக்காக அவங்களுடைய முயற்சிகள், ஆனா அதெல்லாம் நிறையவே தோல்வி அடைஞ்சிருக்குது. ஏன்னா அங்க இறைவனை மையமாக வைத்து அவங்க எதுவுமே செய்யல. எல்லாம் தாம் செய்கின்றோம் அப்படிங்கிற அந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் அவங்க செய்யறாங்க. ஸோ தேர் இஸ் நோ கனெக்டிவிட்டி பிட்வீன் த சோல், பரமாத்மா அண்ட் பக்தி. பக்தியின் மூலியமா தான் இந்த இருவரையுமே நம்ம அதாவது இணைக்க முடியும். அந்த இணைப்பே கிடையாது. Abhay had never forgotten the worship of Lord Krishna and his teachings, and his family had always worshipped Lord Chaitanya Mahaprabhu, whose mission Bhakti Siddhanta Saraswati was espousing. As this Gaudiya Math people worshipped Krishna, he also had worshipped Krishna throughout his life and had never forgotten Krishna. But now he was astounded to hear Vaishnava philosophy presented so masterfully. அப்படின்னா அவ்வளோ அவருடைய அந்த உயர்வான நிலைந்து ஒரு ஆச்சாரியா எனக்கூடிய ஸ்தானத்துல இருந்து போதிக்கிறது கேட்க அவருக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்தது ஆக்சுவலி. So despite of his involvement in college, marriage, national movement and other habits, he had never forgotten Krishna. எப்பவுமே அவர் மறக்கல. But Bhakti Siddhanta Saraswati was now stirring up within him his original Krishna consciousness. So அவருடைய வார்த்தைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உத்வேகத்தை கொடுத்துட்டு இருந்தது. அதாவது தூங்கிண்டே இருந்தது எஸ் அவர் நமஸ்காரங்கள் செய்யறது எல்லாமே உண்டு. ஆனா இந்த அளவுக்கு உண்மையை உணர்ந்தறிந்து பகவத்கீதை படிச்சிருந்தாலும் கூட சோ அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்கள்ல ஒரு ஆச்சாரியர்கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பா கேட்கணும். அப்பதான் அதனுடைய உண்மையான நோக்கம், அந்த கருத்துக்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
இவ்வாறு ஒரு குருவின் இடத்துல இருந்து அவர் வந்து கேட்கும் பொழுது அவருக்கு இன்னும் தன்னுடைய மனைவி, காலேஜ் லைஃப் இல்லையா, இப்போ இந்த சுதந்திர போராட்டம், இந்த எல்லாத்துலயுமே அவர் ஈடுபட்டு இருந்தாலும் அதையும் தாண்டி அவருடைய மனசுல வந்து இந்த உணர்வு வந்து எழுகிறது. And by the words of the spiritual master, not only was he remembering Krishna, but he felt his Krishna consciousness became enhanced 1,000 times and million times. That is the association of a devotee. இல்லையா? ஒரு தூய பக்தருடைய அவர் உடம்ப தாக்கின அந்த காற்று நம்மள தாக்கினா கூட நம்ம வந்து will be elevated very fastly. அந்த மாதிரி. We had been unspoken in Abhay's boyhood. What had been vague in Jagannath Puri, what he had been distracted from at college, what he had been protected in by his father now surged forth within Abhay's responsive feelings, and he wanted to keep it. So எல்லாத்தையுமே அசை போடுறார் அவர். சிறு பிராயத்துல வந்து தான் செய்த பக்தி, அடுத்து அவருடைய கல்லூரி வாழ்க்கை, மேலும் ஜெகநாத் புரி யாத்திரை, அங்கே ஜெகநாத் புரியில அவர் பார்த்த அந்த காட்சிகள் இல்லையா, அங்க பக்திக்கு அவ்வளவு வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு முக்கியத்துவமே இல்லாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அவர் பார்த்து அதையும் தாண்டி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ரெஸ்பான்சிவ் ஃபீலிங்ஸ் இல்லையா, ரியாக்டிவ் ஃபீலிங்ஸ், ரெஸ்பான்சிவ் ஃபீலிங்ஸ். ரியாக்டிவ்னா ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய தன்மை, ரெஸ்பான்சிவ் மீன்ஸ் ஃபேவரபிளா இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ஸ். சோ அப்படின்னா பக்தி சித்தாந்த தாகூருடைய வார்த்தைகள் வந்து அவரை வந்து ஆழ் மனசுல வந்து, அதாவது எண்ணத்தை வந்து தோன்றியது, அவருக்கு வந்து என்ன தோன்றியது, அவர் ஆலோசிக்க தொடங்கிறார். he felt himself defeated but he liked it. அதாவது அவர் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து ஐயோ இந்த கொஸ்டின் கேட்டிருக்க கூடாதோன்னு நினைச்சிருக்கலாம் அவரு, இல்லைன்னாக்கா அவர் கொடுத்த வியாக்கியானம் வந்து அந்த கொஸ்டினுக்கே அதாவது ஒரு சொல்யூஷன் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு நினைவு அவருக்கு வந்தது. he suddenly realized that he had never been defeated before, but this defeat was not a loss, it was a immense gain. ஏன்னா ஒரு ஆச்சாரியார் கிட்ட இருந்து அவரால வந்து ஞானத்தை வந்து அதாவது அதற்கான அந்த தத்துவங்கள் வந்து விளக்க உரையில வந்து அவரால எடுத்துக்க முடிஞ்சது. மேலும் சில பிரபுபத், I was from a Vaishnava family, so I could appreciate that he was preaching. Of course he was speaking to everyone, but he found something in me. என்கிட்ட என்னவோ அவரு பார்த்தார். And I was convinced about his argument. அவர் சொன்னது எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருந்தது. அப்படின்னா அத எஸ் அப்படின்னா அவரால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அண்ட் மோட் ஆஃப் பிரசன்டேஷன், அவர் எவ்வாறு அதை எடுத்துரைத்த விதம் வந்து அவருக்கு கன்வின்சிங்கா இருந்தது. ஐ வாஸ் சோ மச் ஸ்ட்ரக் வித் வண்டர், ஆச்சரியமா இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கொடுத்த அந்த பதில் வந்து இவருக்கு வந்து ஆச்சரியம் அடைய செய்யக்கூடிய நிலையில இருந்ததாக பிரபுபாதர் அவர்கள் சொல்றார். I could understand, here is the proper person who can give a real religious idea அப்படின்றதாவது உண்மையான அந்த மதம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை இவர் ஒருத்தரால தான் கொடுக்க முடியுன்ற அந்த நம்பிக்கை வந்து அவருக்கு ஏற்பட்டது. So it was late. Abhay and Naren had been talking with him and more than 2 hours, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. One of the brahmacharis gave them each a bit of prasadam in their open palms and they rose gratefully and took their leave. சோ அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து சரின்னு அவங்களும் வந்து நமஸ்காரங்களை செஞ்சுட்டு கிளம்புறாங்க. They walked down the stairs onto the street. The night was dark. Here and there light was burning and there were some open shops. Abhay pondered a great satisfaction what he had just heard. அவருக்கு அதே பேரானந்தமா இருந்தது. Srila Bhakti Siddhanta's explanation of the independence movement was a temporary. அப்படின்னா தற்காலிக விடுதலை. இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நம்ம விடுதலை பண்ண முடியாது, நாமளே இந்த பிரபஞ்சத்தை விட்டு விடுதலை அடைந்து போனா மட்டும்தான் நித்தியமான விடுதலை அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அவருக்கு வந்து ரொம்பவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருந்தது. So incomplete cause has made deep impression on him. He felt himself less a nationalist and more a follower. அதாவது தேசியவாதியா எடுக்கிறத விட பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய டிசைபிள் ஃபாலோவரா இருக்கிறத வந்து அவருக்கு அந்த ஆங்கிள் வந்து மேன்மையா போயிட்டு இருக்கு. அவருடைய ஆலோசனை அந்த இதுல வந்து மேல ஓங்கிட்டு இருந்தது. He also thought it would have been better if he were not married. அப்ப அவர் நினைக்கிறார், நாம வந்து திருமணம் ஆகாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்குமோன்னு. This great personality was asking him to preach. He could have immediately joined, but he was married and had to leave his family would be in a injustice இல்லையா. சோ நம்ம குடும்பத்தினுடைய அதான் நினைக்கிறோம் இல்லையா, நாம எல்லாருமே எப்படி வீடு இருக்கு,
சோ நாம எப்படி கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு நாம வந்து சேவை பண்றது அப்படிலாம் நமக்கு வந்து ஃபீலிங் வருது. அதே மாதிரியான சூழ்நிலையில் தான் நம்ம ஆச்சாரியாரும் இருந்திருக்கார். வாக்கிங் அவே ஃப்ரம் ஆசிரமா, நரேன் டர்ன் டு ஹிஸ் ஃப்ரெண்ட். சோ அபய், வாட் வாஸ் யுவர் இம்ப்ரெஷன்? வாட் டு யூ திங்க் ஆஃப் ஹிம்? சோ உன்னுடைய கருத்து என்ன இல்லையா, அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறார். இஸ் வண்டர்ஃபுல்னு சொல்லிட்டார். The message of Lord Chaitanya is in the hands of a very expert person அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இத கண்டிப்பா இவரால வந்து ஏற்படுத்த முடியும்ன்ற அந்த நம்பிக்கை வந்து சித்தாந்த சரஸ்வதி தாகூர் மேல யாருக்கு இருந்தது? பிரபுபாதர் ரைட் பர்சன் கிட்ட தான் இருக்கு. அதாவது சைத்தன்ய மகாபிரபு எவ்வாறு இதை எடுத்துட்டு போகணும்ன்றத வந்து சொல்லியிருந்தாரோ இவர் கண்டிப்பா அதை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை வந்து அவருக்கு இருந்தது. So I accepted him as my spiritual master immediately. Not officially, but in my heart, I was thinking that I had met a very nice saintly person. அதாவது மனசுக்குள்ள அவரே குருவா ஏத்துண்டார். ஆனா ஒரு நல்ல ஒரு ஆன்மீகமான இருக்கக்கூடிய ஒரு நபரை நாம சந்தித்ததுக்கான மன நிறைவு அவருக்கு ஏற்படுது. After his first meeting with Srila Siddhanta, Bhakti Siddhanta Saraswati, Abhay began to associate more with Gaudiya Math devotees. They gave him books and told him the history of their spiritual master. அதுக்கப்புறம் கௌடிய மட்டத்தோட இப்ப நாம கூட இஸ்கானுக்கு போறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் போகும்போது நமக்கு அவ்வளவு அசோசியேஷன் இருக்காது. அப்புறமா அங்கே சென்று நமக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு வந்த பிறகு அங்கேயே செல்லணும் அப்படிங்கிற உந்துதல் ஏற்பட்டு அதுக்கு மேல அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட நாம வந்து நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்றோம் இல்லையா. அதே மாதிரிதான் அவரும் வந்து அங்க இருக்கக்கூடிய கௌடிய மட்டத்துல இருக்கிறவங்களோட அவருடைய சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்துறார். ஸ்ரீல பக்தி புக்ஸ் எல்லாம் வாங்குறார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி வாஸ் ஒன் ஆஃப் த 10 children born to Bhakti Vinod Tagore, the greatest Vaishnava teacher in the disciplic line of Chaitanya, Lord Chaitanya himself. Before the time of Bhakti Vinoda, the teachings of Lord Chaitanya had been obscured by the teachers and sects, falsely claiming to the followers of Lord Chaitanya, but deviating in various drastic ways for his pure teachings. அதாவது சைத்தன்ய மகாபிரபு சென்ற பிறகு நிறைய பேர் ஃபாலோவர்ஸா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஓன் கருத்துக்கள் அப்படி எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அதை வந்து ஸ்திரப்படுத்தினவர் யாருன்னாக்கா பக்தி வினோத டாகூர். யாரு? சரஸ்வதி தாகூருடைய தந்தையார். The good reputation of Vaishnavism has been compromised. அங்கே வந்து அது சரியாக எடுத்து செல்ல முடியாமல் போச்சு. பக்தி வினோத தாக்கூர், however, through his prolific writings and through his social position, ஏன்னா அவர் ஹையர் கவர்மெண்ட் பொசிஷன்ல இருந்தார் இல்லையா, re-established the respectability of Vaishnavism வந்து மீண்டும் வந்து அவர் ஸ்தாபித்தார். He preached that the teachings of Lord Chaitanya were the highest form of theism. அதாவது ஆத்திகம், அதாவது theistனாக்கா அதாவது ஆத்திகம் were intended not for a particular sect. இது வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளுக்குமே அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார். He professed that Lord Chaitanya's teaching would go worldwide and he earned for it. இல்லையா, அதற்கு he earned for it, that means அதற்கான தகுதி அவருக்கு உண்டு. ஏன்னா அவ்வளவு அவரு சைத்தன்ய மகாபிரபுடைய செயல்கள் எல்லாமே அமைய பெற்றது. அதனால அவருடைய போதனைகள், அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதெல்லாம் வந்து இந்த உலகம் முழுவதுமே பரவறதுக்கு அது வந்து his teachings are earned actually. The religion preached by Chaitanya Mahaprabhu is universal. பொதுவானதுதான், அது ஒன்னும் எக்ஸ்க்ளூசிவ்னாக்கா ஒரு பர்டிகுலர் இதுக்கு மாத்திரம் கிடையாது. The principle of Kirtan as the future of church in the world invites all class of men without distinction of class, clan to the. ஏன்னா சங்கீர்த்தனம், இப்போ நீங்க கீர்த்தனம் பண்ணும்பொழுது ஜாதி மதம் எதுவுமே வேறுபாடு இருக்காது. அந்த கீர்த்தனத்திலேயே வந்து ஒன்றி போன பிறகு இப்ப நீங்க நிறைய அந்த யூடியூப்ல வீடியோஸ் பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து ஒரு வீடியோவே வரும் இல்லையா, சாது பூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பண்ணியிருப்பார் பிரபுஜி. சோ அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவங்க எந்த மதம் என்னமே தெரியாது, அவங்களும் சேர்ந்து அவங்களோட சாதுக்களோட அவங்களும் நடனம் ஆடுறாங்க இல்லையா. சோ அதாவது அப்படிப்பட்டதுதான் கீர்த்தனம். எல்லாருமே அதாவது தன்னுடைய நிலை மறந்து இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த பாவத்தை வந்து கொண்டு வரக்கூடியதுதான் வந்து சங்கீர்த்தனம் என்றது. அது in this church it appears will extend all over the world and take place all the sectarian churches which include outsiders from the presence of mosque, அதாவது தேவாலயம், அடுத்து வந்து மசூதிகள், அடுத்து வந்து கோயில்கள், எந்த இடத்துலயுமே இதை வந்து பண்ணலாம். ஐ திங்க் ஒன் ஆஃப் நீங்க வீடியோஸ் பாத்தீங்கன்னா கூட ராதிகா தாஸ் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து அவர் வந்து ஒரு சர்ச்சில் தான் பண்ணியிருப்பார் லண்டன்ல. அது எத்தனையோ லட்சக்கணக்கான வியூஸ் வந்து ஆயிருக்கு.
ஒன்லி ராதா அண்ட் கோவிந்தா, அவ்வளவுதான் அவருடைய பாடல்ல, வேற எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு சிம்பிளான பாடல். ஆனா எல்லாரையுமே வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தங்களையே மறந்து அந்த பாடல்ல வந்து அவங்களும் பாட ஆரம்பிச்சாங்க ஒரு இது. சோ ஜென்ரலி பகவானுடைய நாமங்கள், அவருடைய அந்த செயல்கள், இத பத்தி எல்லாம் பேசும்பொழுது நம்மளையே நாம கண்டிப்பா மறந்து. லார்ட் சைத்தன்யா did not advent himself to liberate only for a few men of India. அவர் வந்து அவதரிக்கல இங்க, அதாவது வெறுமனே பரதகண்டத்துல மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது. அவர் இந்த பிரபஞ்சம் முழுவதுக்குமே வந்து அதை பரப்பணும்னு நினைச்சார். His main objective was to emancipate all living entities of all countries throughout the and preach the eternal religion. நித்தியமான மதம் எது? இந்த பகவானுடைய இதுதான் இல்லையா? லார்ட் சைத்தன்யா சேஸ், சைத்தன்யா இந்த சைத்தன்ய பாகவத்ல என்ன சொல்லியிருக்கார்? இன் எவ்ரி டவுன், கண்ட்ரி, வில்லேஜ், அதாவது நாடு, நகரம் இல்லையா, கிராமம், மை நேம் வில் பி, அதாவது என்னுடைய பெயர் வந்து பேசப்படும். there is no doubt that this unquestionable order will come to pass. இது வந்து கண்டிப்பா இந்த இயக்கம் வந்து வரும். although there is no still pure society of Vaishnavas to be had yet, Lord Chaitanya prophetic words will in a few days come true. I am sure. Why not? Nothing is absolutely pure in the beginning. From imperfection only purity will come. இல்லையா? இப்ப நம்ம கூட வந்து ஏதாவது, இப்போ ஒரு அரிசி இருக்கு, அது ஏதாவது இருக்குந்தாக்கா நம்ம அதை பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தூய்மைப்படுத்துறோம் இல்லையா? சோ கலங்கங்கள் நிறைந்தே இருந்தாலுமே அதுல இருந்து நம்ம வந்து பழக பழக பிளஸ் பயிற்சி செய்ய செய்ய நம்மளால வந்து உத்தமமான நிலைக்கு போக முடியும். இப்ப நாம எல்லாம் 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். 2021ல இருக்கும்போது நம்ம வந்து நம்முடைய இது பொசிஷன் எப்படி 0 நிலையில தான் இருந்தோம் இல்லையா? ஆனா இப்போ ஓரளவுக்கு ஒரு 5% 10% நம்ம வந்து இந்த ஆன்மீக பாதையில வந்து முன்னேற இருக்க முடியும் இல்லையா? அது மாதிரிதான் தூய்மை என்பது நாம பிராக்டிஸ் பண்ணதான் வரும். on for the day when fortunate English, French, Russian, German will take up the banners, mridangas, kartals and raise kirtan throughout their streets and all. when will that, இதுதான் anxiety. இதெல்லாம் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு இது எதிர்பார்ப்பு இல்லையா? ஆனா பின்னாடி வரும்ன்ற அந்த ப்ரெடிக்ஷன் மட்டும் இருந்தது. பட் அவரே சொல்லிட்டு போயிருக்காரு, இது கண்டிப்பா எல்லா இடத்துலயும் ரீச் ஆகும் சைத்தன்ய மகாபிரபு. ஆனா அந்த சிறு ஆங்ஸைட்டி என்பது இது. As a prominent magistrate, Bhakti Vinod Tagore was a responsible government officer. He served also as a superintendent of temple of Lord Jagannatha. Jagannatha temple superintendent இருக்கார். And was the father of 10 children, 10 பிள்ளைகளுக்கு தந்தையும் கூட. Yet in spite of all these responsibilities, he served the cause of Krishna in prodigious energy. After coming home from office, அவர் எல்லாமே டைம் டேபிள் மாதிரி தான். இந்த டைம்ல இந்த டைம் இதுதான் செய்வேன் அப்படிங்கிற அந்த அதை வந்து அப்படியே கரெக்டா ஸ்டிக் பண்ணுவார். ஸோ டேக்கிங் மீல்ஸ், கோயிங் டு பெட், யூ வுட் ஸ்லீப் ஃப்ரம் 8 until midnight, then get up right until morning. அப்படி. He wrote more than 100 books during his life, many of them in English. One of his important contributions with the cooperation of Jagannath Das Babaji and Gaura Kishore Das Babaji was to locate the exact birthplace of Lord Chaitanya in Mayapur, about 60 miles north of Calcutta. So Jagannath Das Babaji வந்து பக்தி வினோத தாகூருடைய குரு. அதே மாதிரி கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி வந்து பக்தி வினோத தாகூருடைய சிஷ்யர் இல்லையா? இவங்க 2 பேரோட உதவியோட சோ எங்க வந்து சைத்தன்ய மகா பிறந்தார்ன்றத வந்து நம்ம எல்லாரும் கூட மாயாப்பூர் போய் வந்தவங்க கண்டிப்பா அவருடைய பர்த் பிளேஸ் சச்சிமா, அவருடைய ஜெகநாத் மிஸ்ரா, அவங்க 2 பேரும் உட்கார்ந்த வண்ணம் வந்து ஜெகநாத் வந்து ஜெகநாத் என்ற சைத்தன்ய மகாபிரபு வந்து குழந்தையா வச்சிருக்கக்கூடிய அந்த இது நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் இல்லையா? சோ அந்த இடத்துல இங்க போனா we have that, அந்த உள்ளேயும் இன்னும் ஒரு மடம் மாதிரி உள்ள இருக்கு. ஸோ ரொம்ப அழகான ஒரு ஸ்தலம், அமைதியான ஒரு இது. நமக்கு போகும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி யூ ஃபீல் தட் வைப் ஆக்சுவலி. While working to reform Gaudiya Vaishnavism in India, he prayed to Lord Chaitanya, your teachings have been much depreciated. It is not in my power to restore them. And he prayed for the son to help him in his preaching. So அவர் வந்து கௌடிய வைஷ்ணவிசத்தை வந்து
அதாவது ரிஃபார்ம்னாக்கா மீண்டும் புதுப்பித்து பண்றது இல்லையா? பண்ணும் பொழுது சைத்தன்யா மகாபிரபுக்கு வந்து வேண்டிக் கொண்டாராம். நீங்க எல்லாம் சொல்லிட்டு போனது எல்லாமே வந்து அது போக போக எப்பவுமே வேத சாஸ்திரங்கள் வந்து நம்ம அப்படியே வழி வழியா கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் அது கடைசி வரைக்குமே ஒரு ஆச்சாரியா குரு சொல்லிட்டு போனது எல்லாமே இல்லையா? அந்த ஆசிரமங்கள் வந்து நிலை பெற்றால் வழியா அவர் சொல்லிட்டு போனது எல்லாமே அப்படியே நிலைக்கும். ஆனா அதை வந்து பரிபாலிக்க கூடியவர்கள் இல்லைன்னாக்கா போக போக என்ன ஆகும்னாக்கா குறைய ஆரம்பிச்சிடும். அதனுடைய முக்கியத்துவமும் அடுத்தவர்களுக்கு அதை பத்தி தெரியக்கூடியதும் மேலும் வந்து நிலை கொள்வதும் கூட மிக கடினமான ஒரு சூழ்நிலை. இது என்னுடைய கையில கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு பவர் கிடையாது. இதை வந்து நீங்க புதுப்பிக்கிறதுக்கு எனக்கு முழுசா அப்படி தரமாக்குறதுக்கு எனக்கு பவர் கிடையாது. அண்ட் prayed for a son. வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி வந்து பிறக்கல அவர் வந்து. When on February 6, 1874, Bhakti Siddhanta Saraswati was born to Bhakti Vinodha Thakur in Jagannath Puri, the Vaishnavas considered him the answer for his father's prayers. He was born in an umbilical cord wrapped around his neck and draped across the chest like a sacred thread worn by Brahmanas. His parents gave him the name Bimala Prasada. உண்மையான பெயர் வந்து அவரது வந்து விமல பிரசாதா. அதாவது ஒரு பூநூல் மாதிரி வந்து இருந்ததா அந்த தொப்புள் கொடி வந்து அவரை கழுத்தை சுத்தி. சோ அவருக்கு வந்து விமல பிரசாதா அப்படிங்கிற பெயர் வச்சாங்க. வென் விமல பிரசாதா was 6 months old, அப்ப ஜெகநாத் ரத யாத்திரை நடக்கும் பொழுது இந்த பாஸ்டைம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? 3 நாட்கள் ஆன பிறகும் அவங்க வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரதம் வந்து நகரவே இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பக்தி வினோத தாகூர் வைஃப் வந்து தன்னுடைய குழந்தைய எடுத்துட்டு போய் அந்த ரதத்தாண்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும்னு போகும்பொழுது சோ ஜெகநாதர் மேல இருந்த அந்த மாலை இல்லையா வந்து குழந்தை மீது, அதாவது இன்ஃபேண்ட் எக்ஸ்டெண்டட் இஸ் ஆர்ம் அண்ட் டச்ட் த ஃபீட், அதாவது ஜெகநாதர் பாதங்களை வந்து அந்த குழந்தை வந்து தொட்டதான். அண்ட் வாஸ் இமிடியட்லி பிளெஸ்ட் வித் கார்லேண்ட் வந்து, அதாவது பூமாலை வந்து அந்த குழந்தையினுடைய உடல் மீது விழுந்ததாக சொல்லப்படுது. When Bhakti Vinodha Thakur learned that Lord's garland had fallen onto his son, he realized that this was the son for whom he had prayed அப்படின்றது வந்து அவர் வந்து உறுதிப்படுத்தி கொள்கிறார். சோ பிறந்த குழந்தை வந்து நாளைக்கு வந்து இந்த பாதையை வந்து அப்படியே எடுத்துட்டு போகுமா அப்படிங்கறது வந்து அவருக்கு தெரியாது. ஏன் 6 மாச குழந்தையில நம்ம என்னத்தை கண்டுபிடிச்சிட போறாங்க? முடியாது. ஆனா இறைவனுடைய ஆசீர்வாதம் இருந்தா அதை வந்து கண்டிப்பா நாம ஏத்துக்கலாம். One day when Bimala Prasada was still a child of no more than 4 years, his father mildly rebuked him for eating mango. இந்த பாஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே மாங்கனியை வந்து சாப்பிட்டதே அவர் ஒரு he took a oath, இனிமே நான் வந்து அஃபெண்டர் ஆயிட்டேன் அப்படின்னா இறைவனுக்கு படைக்காம நம்ம சாப்பிட்டது வந்து இட்ஸ் அஃபென்ஸ் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வந்து he renounced mangoes. இனிமே வாழ்க்கையில வந்து மாங்கனிகளே சாப்பிடக்கூடாதுன்னு திறந்து விட்டாராம். So by the time Vimala Prasada was 7 years old, he had memorized Bhagavad Gita முழுசுமே memorized பண்ணிட்டார் and could even explain its verses. His father then began training him with proofreading and printing in conjunction with publishing of Vaishnava magazine Sajjana Tosani அப்படின்ற ஒரு மேகசின் வந்து நடத்தியிருக்காரு அவர் வந்து. With his father, he visited many holy places, heard discourses from learned pandits. இல்லையா? இதெல்லாம் படிச்சவங்க கிட்ட இருந்து நிறைய கருத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்காரு. As a student, Vimala Prasada preferred to read books written by his father instead of school text. அதாவது ஸ்கூல் புஸ்தகங்களை விட தந்தையார் எழுதின வியாக்கியானங்களை படிக்கிறதுக்கு தான் அவருக்கு ரொம்ப விருப்பம் இருந்தான். By the time he was 25, he had been well served in Sanskrit, mathematics, astronomy. மேத்தமெட்டிக்ஸ் இருக்கிறவங்க சுலபமா வந்து இந்த வானாராய்ச்சி என்ன சொல்லுவாங்க, அஸ்ட்ரானமின்றது வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சி எல்லாமே வந்து ரொம்ப அழகா அதெல்லாம் அவர் வந்து புலமை பெற்றிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அண்ட் அதாவது காலத்தினுடைய சூழலுக்கு ஏற்றவாறு ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா அவங்களால அப்படிப்பட்டவங்களால சொல்ல முடியும். சோ நம்மள மாதிரி இப்ப ஆராய்ச்சி, அதாவது லேப்ல வச்சு ஆராய்ச்சி பண்ணிதான் நம்ம எல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா இது எல்லாமே அந்த வேத சாஸ்திரங்கள்ல படிச்சு அதனுடைய உணர்தலை கொண்டு தான் வந்து அவங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் வரும். And he had established himself as the author and publisher of many magazines, Surya Siddhanta, for which he received the epithet Siddhanta Saraswati in recognition for his erudition. அப்பதான் அந்த பேர் வந்திருக்கு போல இருக்கு அவருக்கு. When he was 26, his father guided him to take initiation from a renounced Vaishnava chain, Gaurakishore Das Babaji, who advised him to preach the absolute truth and keep aside all other paths.
Receiving the blessings of Gaura Kishore Das Babaji, Bimala Prasad, now Bhakti Siddhanta Saraswati resolved to dedicate his body, mind and words. இது 3 தான் நம்ம கொடுக்கணும். உடல், மனசு, வார்த்தைகள், இது 3ம் இறைவனுக்கு நாம கொடுக்கணும். இறைவனுடைய தொண்டுக்காக இல்லையா? உடலால நாம திருத்தொண்டு புரிய முடியும், மனசால அவரை வந்து நாம நேசிக்க முடியும், அவர் தாழ் பணிய முடியும். மனதளவுல இருந்தாதான் நம்ம வெளிப்படையா கூட செய்ய முடியும் இல்லையா? இன்னர் சைட்ல இல்லைன்னா வெளியில வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. மேலும் பேசக்கூடிய வார்த்தைகளுமே இறை தொண்டிற்காக இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். சோ மேலும் 1905 பக்தி சித்தாந்த சரஸ்வதி வந்து அவரு எவ்வளவு பில்லியன் டைம்ஸ் மந்த்ரா அப்படின்னா, பில்லியன் 100 கோடிகள் அப்படின்ற நிலையில வரும், அதுதான் பில்லியன்ஸ். So residing in Mayapur in a grass hut near the birthplace of the Chaitanya, I chanted Hare Krishna day and night. அதாவது ராத்திரி பகல் வந்து ஏன்னா 100 கோடி மந்திரங்கள், சஹஸ்ர கோடி, அதுதான் அவர் வந்து சொன்னது. He cooked rice once a day in an earthen pot and ate nothing more. He slept on the ground, and when the rainwater leaked through the grass ceiling, he sat beneath an umbrella and chanting. ஸோ அதாவது கூரை வீடு, மழை வந்தா கண்டிப்பா ஒழுவும் இல்லையா, அங்க கொடை வச்சுட்டு உட்காந்து கண்டினியூஸா அவர் வந்து நாம ஜபங்கள் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவாஸ் 1911 வந்து தந்தையார் வந்து வயதான காலத்தால வந்து அவர் வந்து உடல் நலமற்று இருந்தார். Bhakti Siddhanta Saraswati took up a challenge against pseudo Vaishnavas who claimed that birth in their caste was a prerequisite இல்லையா? சாரஸ்வதி ஃபேமிலி வந்து பிராமன் ஃபேமிலி இஸ் a very கோஸ்வாமி மாதிரி. ஸோ கோஸ்வாமி என்றது ஒரு டைட்டில், ஆனா அதையே வந்து ஃபேமிலி நேமா பண்ணிட்டு அது ஒரு கேஸ்டாவே பண்ணியாச்சு. சரஸ்வதி என்ற இது குடும்பம் கூட வந்து வெரி ஹையஸ்ட், அந்த பிராமின்ஸ்லயே வெரி ஹையஸ்ட். அதனால அந்த குலத்துல பிறந்தவங்க நாங்க தான் கிரேட், இந்த பிறப்பால வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அதை வந்து ரிஜெக்ட் பண்ணார் அவர். ப்ரீ ரிக்வெஸ்ட் ஃபார் ப்ரீச்சிங். The caste conscious Brahmana community had become incensed by Bhakti Vinoda Thakur. இதுக்கு ரொம்பவே அவர் அயராது உழைச்சார். வர்ணாசிரமத்தை கொண்டு வரதுக்கு அவர் வந்து ரொம்பவுமே பாடுபட்டார். Thakur's presentation on many scriptural proofs that anyone regardless of birth could become Brahmana Vaishnava. These smarta Brahmanas, out to prove the inferiority of Vaishnavas, arranged a discussion. On behalf of his indisposed father, young Siddhanta Saraswati wrote an essay, The Conclusive Difference Between the Brahmana and Vaishnava, and submitted before his father. Despite his poor health, Bhakti Vinoda was elated to hear the arguments that would soundly defeat the challenge of smartas. So அவர் ஒரு டாபிக் இல்லையா, வைஷ்ணவா அண்ட் பிராமணா மத்தியில இருக்கக்கூடிய இதை வந்து வேறுபாடுகளை வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தார். சோ தந்தையார் அவ்வளவு உடல் நலம் இல்லை என்றாலும் தான் அவர் எழுதின அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே அவர் முன்னாடி வாசிக்கும் பொழுது கண்டிப்பா ஸ்மார்த்த பிராமணர்ஸ் கொடுக்கக்கூடிய டிபேட்டுக்கு வந்து இவரால வந்து திருப்பி பதில் அளிக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்தது. சித்தாந்த சரஸ்வதி then traveled to Midnapur where pandits from all over world gathered for a 3-day discussion. 3 நாள் கூட பட்டிமன்றம் அதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அதுக்காக கூடியிருந்தார்கள். அங்கே Smarta Pandits who spoke first claimed that anyone born in Sudra family, even though initiated by a spiritual master, could never become purified and perform Brahminical duties of worshipping the deity or initiating principles. So அதாவது சூத்ரன்ல பிறந்தா கூட அவனுக்கு வந்து தீட்சை வழங்கி இருந்தா அவன் வந்து அதாவது பிராமணிக்கலா இருக்கக்கூடிய செயல்கள் எதுலையுமே வந்து ஈடுபடக்கூடாதுன்றது அவங்களுடைய கருத்து ஆக்சுவலி. So finally, Siddhanta Saraswati delivered his speech. He began quoting Vedic references glorifying the Brahmanas. And at this, the Smarta Brahmins became very much pleased. But when he began discussing the actual qualifications of becoming Brahmana, the qualities of Vaishnavas, relations between the two, Vaishnavakkum Brahmanarku irukக்கூடிய சம்பந்தம், இதை பத்தி எல்லாம் அவர் எடுத்துரைக்கும் பொழுது வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே, so literature is qualified to become a spiritual master and initiate disciple, then the joy of the Vaishnava haters disappear. So அவங்க அது வரைக்குமே முதல் பாகத்துல பேசும்போது அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது இருந்தது. ஆனா அதற்கு பிறகு டிபேட் அந்த டிஃபரன்சஸ் கொடுத்தப்போ அவங்களுக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அதுக்காக அவர் வந்து வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தார். சோ மேலும் இஸ் குவாலிஃபைட். Bhakti Siddhanta Saraswati conclusively proved that from the scriptures, if one is born as a Sudra but exhibits the quality of Brahmana, he should be considered as a Brahmana.
டிஸ்பைட் ஆஃப் ஹிஸ் பர்த். அதே மாதிரி ஒரு பிராமணனா பிறந்ததுனாலும் இஃப் இஸ் நாட் ஹேவிங் த பிராமணிக்கல் கல்ச்சர், அவருக்கு தான் த்விஜ பந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, த ஃப்ரெண்ட் ஆஃப் எ பிராமின் சொல்லுவாங்க. But he is not a Brahmin. After his speech, Siddhanta Saraswati was congratulated by the president of conference and thousands thronged around. It was a victory for Vaishnava. So வைஷ்ணவர்களுக்கு அது ஒரு இதுவா இருந்தது, வெற்றியாக இருந்தது. நிறைய இருக்கா? ஐ திங்க் இன்னைக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். வில் கண்டினியூ நெக்ஸ்ட். எஸ், ஸ்மார்த்தாஸ் இல்லையா, விக்டரி ஆஃப் வைஷ்ணவா, இது வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாசிக்கலாம். வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம